கோவில் போன்ற நறுமணம் உங்கள் வீட்டில் வரணுமா? இந்த 108 தூபப்பொடியை யூஸ் பண்ணி பாருங்கள். இதுக்கான ஆர்டரை நீங்கள் கீழே நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்கள் வீடு தேடி வரும் இந்த தூபப்பொடி. அது மட்டும் இல்லைங்க, இப்போ நம்ம புதுசாக குளியல் பொடியும் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வேணால் இதுக்கான ஆர்டர் நீங்கள் கொடுக்கலாம். பாய்ஸ் குழந்தைங்களுக்கு தனியாகவும் கேர்ள்ஸ் குழந்தைங்களுக்கு தனியாகவும் 2 பேருக்கும் தனித்தனியாக பண்ணித்தரோம். Hi friends, welcome to sharmisamayal. வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் ஷர்மிளா. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ரொட்டீன் vlog தான். ரொம்ப நாள் கழித்து குட்டீஸ்க்கு கொஞ்சம் எக்ஸாம் ஸ்கூல் ஒர்க்கில் இருந்ததுனால ரொம்ப பிஸியாக இருந்தேன். இப்போ இனிமேல் கொஞ்சம் ஃப்ரீ. ஸோ மார்னிங்கே நம்ம ரொட்டீன் ஒர்க்லாம் பார்த்துக்கிட்டே கோலம் போடுறதா இருக்கட்டும், லஞ்ச் ப்ரிப்ரேஷனாக இருக்கட்டும், எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இன்றைக்கி மார்னிங் குட்டீஸ்க்கு வந்து ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு டே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு லஞ்ச் தான் பண்ணி கொடுத்துருந்தேன். காலிஃப்ளவர் 65, கோபி 65ம் லெமன் ரைஸும் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஃபஸ்ட்டு டேன்றதுனால அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்தாச்சு. மீல் பிளான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு நாள் குக்கிங் இது பண்ணுற மாதிரி வேணுமா, இல்லை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த என்னென்ன செய்யணும் அந்த விளாக்ஸில் காமிக்கிறேனே அந்த மாதிரி இருந்தாலே போதுமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா சுண்டல், அந்த கோபி, அப்புறம் பார்த்திங்கன்னா லெமன், ஸோ ஒவ்வொரு விதமான ஐட்டம்ஸை ஒரு நாளைக்கு நான் மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். எப்பவுமே ஒரே மாதிரி திணை மட்டர் ரைஸ் அப்படின்னு கொடுக்குறத விட இந்த மாதிரி கொஞ்சம் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றி கொடுப்பேன். ஸோ ப்ரோட்டீன் அன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த சுண்டல் தான். ஸோ ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று பிளான் பண்ணி கொடுப்பேன். நான் எப்போவுமே மார்னிங் உங்களுக்கு டிப் மாதிரி சொல்லுவேன். குளிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா வீட்டில் வந்து ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு அப்புறம் மற்ற வேலையை பாருங்கள். அது பூஜை பண்ண டைமாக இருக்கட்டும், இல்லை நார்மல் டேஸாக இருக்கட்டும். என்னோடய மீ டைம் பார்த்தீங்கன்னா 9 o'clock சொல்லலாம். 9 o'clock ரிலாக்ஸாக மொட்டை மாடிக்கிட்ட போயிட்டு செடியெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இந்த பூக்கள்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். செம்பருத்தி பூட்டி அவ்வளோ நல்லதுங்க நம்ம ஹார்ட்டுக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ செம்பருத்தி பூ வந்து நீங்கள் நார்மலாக ஜஸ்ட்டு அந்த பெட்டல்ஸை மட்டும் எடுத்து கொதிக்க வச்சு அதில் கொஞ்சமாக சர்க்கரையை போட்டு அப்படியே ஃபில்டர் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் தேன் போட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டீ பாட் பார்த்திங்கன்னா ரொம்ப க்யூட்டான டீ பாட்டு. இது அமேசானில் பார்த்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேங்க. அதுக்கான லிங்க் வேணும்னா கூட கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அந்த டீ பாட்டும் இருக்கும், கீழே அதுக்கு மேட்சாக கப்பும் இருக்கும், அழகாக இருக்கும். ஸோ ரெண்டுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் எடுத்து யூஸ் பண்ணும்போது அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஸோ உங்கள்கிட்ட அப்படி நான் ஷேர் பண்ணுறேன். யூஸ்வலாக நார்மலாக டீ காஃபி நான் குடிக்கவே மாட்டேன். எப்போயாவது கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்போது செம்பருத்தி பூ டீயாக இருக்கட்டும், லெமன் டீயாக இருக்கட்டும், என்றைக்காவது ஒரு நாள் குடிப்பேன். பட் இது ரெகுலராக எடுத்துக்கிறது அவ்வளோ நல்லதுங்க. நார்மல் டீ தூளை விட இதிலெல்லாம் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு எனக்கான டைம் பார்த்திங்கன்னா அழகாக உட்காந்து நியூஸ் பேப்பரை பார்க்குறது தான். ஜஸ்ட்டு அந்த ஹெட்லைன்ஸை மட்டும்தான் பார்க்குறதுக்கு நம்மளுக்கு டைம் இருக்கும். அடுத்த வேலையை பார்க்குற மாதிரி ஆகிடும். கொஞ்சம் நேரம் உட்காந்து அந்த ஹெட்லைன்ஸ் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு மட்டும் ஒரு ஐடியாக்காக பார்த்துருவேன். அப்புறம் எனக்கு இந்த சுடுக்கு பண்ணுறது அவ்வளோ பிடிக்கும். அதை பற்றி உங்களுக்கு அப்புறமா காமிக்கிறேன். ஸோ இன்றைக்கி நியூஸ் பேப்பர் படிச்சுக்கிட்டே இன்றைக்கான மோட்டிவேஷன் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். உனக்கு எது பிடிக்கவில்லையோ அதனிடமிருந்து விலகி நில். உறவானாலும் பொருளானாலும் அதையே நினைத்து உடலையும் உள்ளத்தையும் வருத்தி கொள்ளாதே. அதனால் பாதிக்கப்படுவது நீ மட்டுமே. இந்த லைன்ஸை படிக்கும் போது அவ்வளோ ஒரு உண்மையான விஷயத்த அவ்வளோ ஈஸியாக சொல்லிட்டாங்க. எல்லாத்தையும் நம்ம நினச்சி கஷ்டப்படுறது நம்மளோட மனசு, நம்மளோட உடம்பு மட்டும்தான். ஸோ எது முக்கியமோ அதுக்கு மட்டும் நினச்சி நீங்கள் வருத்தப்படுங்க. தேவையில்லாத பொருளாக இருக்கட்டும், தேவையில்லாதவங்களாக இருக்கட்டும், தூக்கி போட்டுட்டு உங்கள் வேலையை பாருங்கள். ஸோ இன்றைக்கான லைன்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்ட்டு நினைக்கிறேன். ஸோ உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே நான் அப்படியே சுடுக்கு பண்ணிகிட்டு இருந்தேங்க. யாருக்கெல்லாம் இந்த கேம் தெரியும்னு சொல்லுங்கள். கிராஸ் பேர்ட் பசில் மாதிரி இது ஒரு விதமான கேமு. மேக்ஸ்லேயே ரொம்ப அழகாக இது பண்ணலாம். இது நம்மளுக்கு 1 to 9 வரைக்கும் உங்களுக்கு ஒரு காலம்ஸ் மாதிரி வரும். எல்லா கார்னர்லேயும் பார்த்திங்கன்னா எல்லா சைட்லேயுமே அந்த நம்பர் வந்து 1லேருந்து 9 தான் இருக்கணும், ரிப்பீட் ஆகக்கூடாது. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கேமு. டெய்லி பண்ண முடியாது, பட் எப்போயாவது டைம் கிடைக்கும் போது உட்காந்து பண்ணுவேன். ஸோ அன்றைக்கி தான் உட்காந்து நான் பண்ணிகிட்டு இருந்தேன். உங்களுக்கு ஹிந்து பேப்பரில் டெய்லி ஒரு பசில் கொடுக்குறாங்க. நம்ம அந்த மாதிரி குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி கொடுங்க. ரொம்ப அழகாக உட்காந்து பண்ணுவாங்க. கொஞ்சம் நேரம் அவங்களுக்கு நார்மலாக டிவி ஃபோன்ஸை கொடுக்கறத விட இந்த மாதிரி செய்யலாம். குட்டீஸ் மட்டும் இல்லை, லேடிஸ் நம்ம கூட உட்காந்து இது பண்ணலாம். வீட்டில் எப்போவுமே வேலை தான் பண்ணணுன்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் டைம் நமக்கான டைம் எடுத்து ரிலாக்ஸாக உட்காந்து ஒரு 1/2 இன்றைக்கி ஃபுல் டே நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம், அதுக்கான ஒரு பெனிஃபிட் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கலாம். ஒரு 1/2 ரெஸ்ட் டைம் எடுத்து கொஞ்சம் நேரம் உங்களுக்கு பிடிச்ச புக்கோ இல்லை இந்த மாதிரி பசிலோ இல்லை ஏதாவது ஒரு சின்ன விஷயங்கள் நீங்கள் பண்ணலாம். எப்போவுமே வீட்டு வேலை க்ளீன் பண்ணுறதே நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கணுன்ட்டு அவசியமே கிடையாது. இந்த மாதிரி பண்ணலாம். டிஃபிகல்ட்டிக்கான ரேட்டிங் இருக்கும்.
1லேருந்து 5 வரைக்கும் இருக்கும். ஒரு ஸ்டார்னால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வரும்போது நான் எப்போவுமே பண்ணுவேன். நெக்ஸ்ட் டே வந்து அந்த பேப்பர்லேயே உங்களுக்கு ரிசல்ட்டும் கொடுத்துருவாங்க. அதுக்கான ஆன்சர் வந்து நம்ம நெக்ஸ்ட் டே பார்க்கலாம். ரெகுலராக எல்லா டைமும் பண்ண முடியலனா கூட கிடைக்கும் போது இது மாதிரி பண்ணிகிட்ருப்பேன். ஒரு 1/2 hour நம்மளுக்கான டைம் எடுத்து பண்ணி பாருங்களேன். அன்றைக்கான டே அவ்வளோ ஒரு மோட்டிவேஷனில் அவ்வளோ ஒரு சூப்பராக போகும். சில பொருட்கள் நம்ம லைஃப்க்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது தப்பே இல்லை. அந்த மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் தான் நான் வாங்கியிருந்தேன். டிஷ்வாஷர் தாங்க. இது ஓல்டாஸ் பிராண்ட், டாட்டாவோட பிராண்ட்லேருந்து வந்திருந்தது. ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்ப நாளாக நான் பிளான் பண்ணிகிட்டே இருந்தேன். அது வாங்கலாமா இல்லை வீட்டுக்கு யாரும் ஹெல்ப்புக்கு ஆள் வச்சுக்கலாமான்னு பார்த்துட்டு இருந்தேன். பிஸ்னஸும் சரி வீட்டு வேலைகளும் என்னால் சிங்கிளாக ஹேண்டில் பண்ணவே முடியல. அவ்வளோ ஒரு டயர்டாகிடும் நம்மளுக்கு. ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு ஹெல்ப் பண்ணுமான்ற மாதிரி பார்த்துட்டே இருக்கும்போது தான் இந்த டிஷ்வாஷர் நான் பார்த்தேன். ரிவ்யூவில் அவ்வளோ சூப்பராக கொடுத்துருந்தாங்க. சின்ன டிஷ்வாஷர் தான். நான் ரொம்ப பெருசுன்னு ஆசைப்படவே இல்லை. ஏன்னா முதல்ல நம்ம இதை ட்ரை பண்ணி பார்ப்போம். நம்ம வீட்டுக்கு செட் ஆச்சுன்னா அதுக்கப்புறமா நம்ம மாற்றிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். இது நான் அமேசானில் ஆர்டர் போட்டிருந்தேன். கரெக்டாக அன்றைக்கி வந்து இறங்கிடுச்சு. ஸோ அழகாக சேஃபாக ஒரு இடத்துல வச்சாச்சு. ஓல்டாஸில் வந்து ஆள் அனுப்புவாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ அன்றைக்கி லஞ்ச் பார்த்தீங்கன்னா லெமன் ரைஸ் இருந்தது. ஸோ கூட கொஞ்சம் ரசம் வச்சா நல்லாயிருக்குன்றதுக்காக கற்பூரவல்லி இலையில் பார்த்தீங்கன்னா ரசம் வைக்கலான்ட்டு பிளான் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி ரசம்லாம் அப்பப்போ வச்சு நீங்கள் செய்யலாம். இலையாக இருக்கட்டும், தூதுவலை, அப்புறம் பார்த்திங்கன்னா வேப்பம்பூ, இந்த மாதிரி வந்து இலைகளும் பூக்களும் நீங்கள் ரசம் வைக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். நார்மலாக நீங்கள் புளி ரசம், தக்காளி ரசம் செய்கிறத விட அது கூடவே சேர்த்து நீங்கள் பண்ணி பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். யூஸ்வலாக தக்காளியும் புளியும் பார்த்திங்கன்னா அது நம்ம ரசத்துக்கு இப்படி பண்ணுவோம், வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே மஞ்சள், உப்பு சேர்த்துக்க போகிறோம். ஸோ நம்ம ஓரமாக கரைச்சி வச்சுட்டேன். இதில் பார்த்திங்கன்னா நம்ம இடித்து போட போகிறோம். கற்பூரவல்லி இலை பார்த்திங்கன்னா ஒரு 4-5 இருந்தால் போதும். நான் கொஞ்சமாக தான் வைக்கிறேன். உங்கள் வீடோட அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இதில் இடிச்சிக்க வேண்டிய பொருட்கள் பார்த்திங்கன்னா பூண்டு, மிளகு, ஜீரகம், கற்பூரவல்லி இலையை பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பிச்சு போட்டு நல்லா இடித்து போட்டுக்கோங்க. இந்த பொருட்களை நீங்கள் இடித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை மிளகா ஒரு தனி டேஸ்ட்டே கொடுக்குங்க. ஸோ இந்த எல்லா பொருட்களையும் போட்டு நல்லா இந்த மாதிரி நீங்கள் இடிச்சிக்கிட்டாலே உங்களுக்கு அந்த சாறு மாதிரி வரும் போதே கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. மிக்சியில் போடுறத விட இந்த மாதிரி நீங்கள் இடித்து போட்டால் நல்லாயிருக்கும். இல்லை அம்மிக்கல்லில் கூட நீங்கள் அரைச்சி போட்டால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். யூஸ்வலாக நம்ம ரசம் தாளிக்கிற மாதிரி தாளிச்சிட்டு இந்த பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையோட காம்பை கூட நீங்கள் போடுங்க. கருவேப்பிலை காம்புலேயும் சத்து இருக்குது. காம்பு தானே தூக்கி போட்டுறாதீங்க. ரசம் செய்யும் போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். ஸோ எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்த உடனே நம்ம கேஸை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நார்மலாக புளி ரசம் செய்கிறத விட வெத்தலை, இந்த மாதிரி கற்பூரவல்லி, வேப்பம்பூன்ட்டு ஒரு ரசமாக நீங்கள் மாற்றி மாற்றி செய்யுங்க, அவ்வளோ ஹெல்த்தி. கொஞ்சம் லெமன் ரைஸ், சுட சுட சாப்பாடுக்கு பார்த்திங்கன்னா இந்த ரசம் வேறு என்னங்க வேணும் அப்படின்ற மாதிரி இருந்தது. சாப்பிட்டு முடிச்சுட்டு குட்டீஸை கூப்பிட்டு வந்தாச்சு. உங்களுக்கு 2:30 ஸ்கூல் முடிஞ்சிருது. ஸோ வந்த உடனே அவங்களுக்கான ஸ்பெஷல் கிஃப்ட்டு ஒன்று வாங்கி வச்சுருந்தேன். நல்லா சாப்பாடெலாம் ஊட்டிட்டு அது கொடுத்தாச்சு. இது பார்த்திங்கன்னா செஸ்ஸே உங்களுக்கு ட்ராவல் செஸ் மாதிரி இருக்கும். குட்டியாக இருக்கும், மேக்னெட் டைப்பில் வருது. ஸோ நீங்கள் எங்கே போனாலும் குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு கொடுக்கலாம். குட்டி குட்டியாக இருக்கும், ரொம்ப பெருசாலாம் இருக்காது. பட் பெரிய செஸ் போர்டு வாங்கி வீட்டில் அங்கங்கே வச்சு தள்ளுறதை விட இந்த மாதிரி குட்டி மேக்னெட் மோடாக இருக்கும் போது டைம் கிடைக்கும் போதெல்லாம் எடுத்து விளையாடுறாங்க. நம்ம குட்டீஸும் அழகாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. குட்டியாக இருக்குது மம்மி, அழகாக இருக்குது மம்மின்னு பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு கேம்ஸுமே குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது ரொம்ப நல்லது. செஸ் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மைண்ட் கேம். குழந்தைங்க யோசித்து பண்ணுவாங்க. ஸோ இது அழகாக மேக்னெட் மாதிரி இருக்கிறதுனால அவங்க திருப்பி திருப்பி பார்த்து விளையாடிட்டு இருந்தாங்க. அவ்வளோ க்யூட்டாக இருந்தது. டெய்லி ஒன்ஸ் ஆகுது இது யூஸ் பண்ணிடுறாங்க. இது வாங்கினதுலேருந்து நான் இப்போ கவனிச்சிட்டு வரேன். அவ்வளோ ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. 150 160 அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இது இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அமேசான் லிங்க் கூட கொடுக்குறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சுடுக்கம் வந்து 75% நிறுத்தி வச்சுருந்தேன். அடுத்தடுத்த வேலை பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ கரெக்டாக குட்டீஸ் கிட்ட செஸ் கேம் கொடுத்த உடனே கொஞ்சம் டைம் இருந்தது. அவங்க கூட உட்காந்து இந்த ஒர்க்கையும் முடிச்சிட்டேன். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அன்றைக்கி. ஸோ மார்னிங்கே வந்து டிஷ்வாஷர் வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் ப்ளம்பரை கூப்பிட்டு அதுக்கான ஃபிட்டிங்கெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு கூப்பிட்டுருந்தேன். கரெக்டாக அவங்களும் வந்துட்டாங்க. ஸோ வந்து அழகாக ரெடி பண்ணி கொடுத்தாங்க. என் வீடோட கிச்சனுக்கு ஏற்ற மாதிரி நான் பிளான் பண்ணி தாங்க பண்ணியிருந்தேன். மெஷர்மெண்ட்டெல்லாம் உங்களுக்கு வந்து ஆன்லைன்லேயே கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த ஷெல்ஃபை எடுத்தால் மட்டும் போதும், அழகாக அங்கே ஃபிட் ஆகிடும்னு சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் டே உங்களுக்கு நான் vlog அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். ஓல்டாஸ் வந்து ஆள் வந்து கரெக்டாக ஃபிட் பண்ணியும் கொடுத்துட்டாங்க. அந்த இடம் பர்ஃபெக்டாக போயிடுச்சு.
இப்போ வாங்கினதுலேருந்தே இன்னி வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். அவ்வளோ ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ யாருக்காவது ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணி போடுறேன். இப்போ ஜஸ்ட் ஷார்ட்டாக அது எப்படி இருக்குது, எந்த மாதிரி ப்ராடக்ட் மாதிரி தான் கொடுத்துருக்கேன். ரிவ்யூ வேணும்னா சொல்லுங்கள், நான் ஃபுல்லாக போடுறேன். ஏன்னா அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. குட்டி குட்டி பாத்திரங்கள், முக்கியமாக குழந்தைங்க லஞ்ச் பாக்ஸாக இருக்கட்டும், சின்ன சின்ன பிளேட்ஸாக இருக்கட்டும், அதெல்லாம் நம்மளுக்கு வாஷ் பண்ணுறதுக்குள்ளே டைம் அப்படின்றதுக்குள்ளே ஓடிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு லோட் போட்டுட்டோம்னா அவ்வளோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ டீட்டெயில் ரிவ்யூ வேணும்னா சொல்லுங்கள், நான் போடுறேன். வந்தவரே அவ்வளோ அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்தாரு. ஸோ இந்த vlog நான் இதோடு முடிச்சுக்கிறேன். இந்த vlogல சில டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் உங்கள் ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் இன்னொரு யூஸ்ஃபுல் வீடியோவில் சந்திக்கிறேன். ஹாவ் அ கிரேட் டே ஃப்ரெண்ட்ஸ். பாய்.